ஒரு பசுமையான காட்டில் அழகான மயில் வாழ்ந்தது. அதன் பெயர் நீலன். அதே காட்டில் ஒரு மென்மையான மான் மணிமேகலை. காலை ஒளியில் இருவரும் அந்தக் காட்டை உயிருடன் வைத்திருந்தார்கள். ஒருநாள் மேகம் திரண்டு மழை பெய்யத் தொடங்கியது. நீலன் மழையில் ஆடியாடி மகிழ்ந்தது. மணிமேகலை அருகில் நின்று அதைப் பார்த்து சிரித்தாள். ஆனால் மழை அதிகரித்தது. சிறிய ஆறு வெள்ளமாகி மணிமேகலை அதில் சிக்கிக் கொண்டாள். அவள் வெளியே வர முடியவில்லை. அப்போது நீலன் பறந்து வந்து ஒரு கிளையை உடைத்து அவள் முன் தள்ளியது. மணிமேகலை அதைப் பிடித்துக் கரையை அடைந்தாள். அந்த நாளிலிருந்து அவர்கள் இருவரும் பிரியாத நண்பர்கள் ஆனார்கள். காலங்கள் மாறின. ஒவ்வொரு காலையிலும் நீலன் தனது இறகுகளை விரித்து ஆடியது. மணிமேகலை புல்லை மென்று பார்த்து சிரித்தாள். அந்த சிரிப்பில் ஒரு பாசம் இருந்தது. சொல்லாத காதல். ஒருநாள் காட்டுக்குள் ஒரு வேட்டைக்காரன் வந்தான். அவன் மணிமேகலையை குறிவைத்து வில்லை நோக்கினான். அதை நீலன் கவனித்தது. அந்த நேரத்தில் நீலன் கத்திப் பறந்தது. வேட்டைக்காரன் அதற்குத் திரும்பி பார்த்தான். மான் ஓடிப்போனது. ஆனால் நீலன் காயமடைந்தது. மணிமேகலை திரும்பி வந்து காயமடைந்த நீலனைப் பார்த்தாள். அவளது கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் அதை மெதுவாகத் தூக்கி அருகிலுள்ள குளத்தருகே வைத்தாள். அன்றிலிருந்து மயிலும் மானும் பிரியவில்லை. அவர்கள் ஒவ்வொரு மாலையிலும் சூரியன் மறையும் நேரத்தில் ஒரே மரத்தின் கீழ் அமர்ந்து காட்டின் அமைதியை ரசித்தனர். அன்பு என்றால் சொல்வது அல்ல, காட்டுவதுதான்.